நம்ம திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல நல்ல கனெக்டிவிட்டியும் கம்ப்ளீட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் சேர்ந்த ஒரு பிரீமியம் லேஅவுட்டை தேடுறவங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட DTCP and RERA அப்ரூவலோட இருக்கிற ப்ராஜெக்ட் தாங்க நம்ம பேர்ட்ஸ் பாரடைஸ் லேஅவுட். இந்த மொத்த லேஅவுட்டும் சைல்ட் சேஃப்டி கன்சிடர் பண்ணி உருவாக்கியிருக்காங்க. இந்த லேஅவுட் எக்ஸாக்ட்டா நம்பர் 1 டோல்கேட் பக்கத்துல இருக்கிற கூத்தூர்ல இருக்கிறதால கனெக்டிவிட்டி எக்ஸலென்ட்டா இருக்குங்க. திருச்சி டு சென்னை நேஷனல் ஹைவே வெறும் 200 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லயும், சிதம்பரம் பைபாஸ் 400 மீட்டர்லயும், SVM Higher Secondary School வெறும் 50 மீட்டர்லயும், சில்வர் லைன் ஹாஸ்பிட்டல் 200 மீட்டர்லயும் இருக்கிறதால டெய்லி நீட்ஸ்க்கு தேவையான முக்கியமான இடங்களுக்கெல்லாம் சில நிமிஷத்திலே ரீச் பண்ணிடலாங்க. அது மட்டும் இல்லாம SRM, தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் அண்ட் ராமகிருஷ்ணா காலேஜஸ்லாம் 5 மினிட்ஸ் டிராவல் டைம்லயும், வேர்ல்ட் ஃபேமஸ் சமயபுரம் டெம்பிள், ஸ்ரீரங்கம் டெம்பிள், திருச்சி ஏர்போர்ட் எல்லாம் 5 to 10 மினிட்ஸ்லயும், பஞ்சப்பூர் இன்டிகிரேட்டட் பஸ் ஸ்டாண்ட் 15 மினிட்ஸ்லயும் இருக்குங்க. இங்க 600 ஸ்கொயர் ஃபீட் முதல் 3000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பிளாட்ஸ் அவைலபிளா இருக்குதுங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பாத்தீங்கன்னா கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ச், சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ், 30 ஃபீட் சைட் ரோட்ஸ், 34 ஃபீட் வைட் மெயின் ரோட்ஸ், எலக்ட்ரிசிட்டி வசதி, ஆவென்யூ ட்ரீஸ், அண்டர்கிரவுண்ட் ட்ரைனேஜ் சிஸ்டம், 24 ஹவர்ஸ் வாட்டர் ஃபெசிலிட்டி, ஃபுல் லேஅவுட்டுக்கும் காம்பவுண்ட் வால், 3 பியூட்டிஃபுல் பார்க்ஸ்னு ஒரு குவாலிட்டி ரெசிடென்ஷியல் லேஅவுட்டுக்கு தேவையான எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி அவைலபிளா இருக்கிறதோட பிளாட் வாங்கவும் வீடு கட்டவும் இந்த லேஅவுட் ரெடியா இருக்குங்க. அதோட உடனே குடிபோக 2 அழகான வீடும் ரெடியா இருக்குங்க. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும்.